சாலமோனின் தலை சிறந்த பாடல். பாடல் ஒன்று, தலைவி கூற்று. நம் வாயின் முத்தங்களால் அவர் என்னை முத்தமிடுக. ஆம், உமது காதல் திராட்சை ரசத்திலும் இனிது. உமது பரிமளத்தின் நறுமணம் இனிமையானது. உமது பெயரோ பரிமள மணத்தினும் மிகுதியாய் பரவியுள்ளது. எனவே இளம்பெண்கள் உம்மேல் அன்பு கொள்கின்றனர். உம்மோடு என்னை கூட்டிச் செல்லும், ஓடிடுவோம். அரசர் என்னை தம் அறைக்குள் அழைத்து செல்லட்டும். களி கூறுவோம், உம்மில் அக்களிப்போம். திராட்சை ரசத்தினும் மேலாய் உம் காதலை கருதிடுவோம். திராட்சை ரசத்திலும் உமது அன்பை போற்றிடுவோம். தலைவி கூற்று. எருசலேம் அங்கேயரே, கருப்பாய் இருப்பினும் நான் எழில் மிக்கவள். கேதாரின் கூடாரங்களைப் போல் உள்ளேன், சாலமோனின் எழில் திரைகளுக்கு இணையாவேன். கருப்பாய் இருக்கின்றேன் நான் என என்னையே உற்று பார்க்க வேண்டா. கதிரவன் காய்ந்தான், நான் கருப்பானேன். என் தமையர் என்மேல் சினம் கொண்டனர். திராட்சை தோட்டத்திற்கு என்னை காவல் வைத்தனர். என் தோட்டத்தையோ நான் காத்தேன் அல்லேன். பாடல் மூன்று, தலைவன் தலைவி உரையாடல். என் நெஞ்சத்தின் அன்புக்கு உரியவரே, எங்கே நீர் ஆடு மேய்ப்பீர்? எங்கே நண்பகலில் மந்தையை இழைப்பார விடுவீர்? எனக்கு சொல்வீர் இல்லையேல் உம் தோழர்களின் மந்தைகளுக்கு அருகில் வழி தவறியவள் போல் நான் தெரிய நேரிடும். பெண்களுக்குள் பேரழகியே, உனக்கு தெரியாதெனில் மந்தையின் கால் சுவடுகளில் நீ தொடர்ந்து போ. இடையர்களின் கூடாரங்களுக்கு அருகிலே உன்னுடைய ஆட்டுக்குட்டிகளை மேய்த்திடு. பாடல் நான்கு, என் அன்பே பார்வோன் தேர்ப்படை நடுவே உலவும் பெண் புறவிக்கு உன்னை ஒப்பிடுவேன். உன் கன்னங்கள் குழையணிகளாலும் கழுத்து மணிச்சரங்களாலும் எழில் பெறுகின்றன. பொன் வளையல்கள் உனக்கு செய்திடுவோம், வெள்ளி வளையங்கள் அவற்றில் கோர்த்திடுவோம். என் அரசர் தம் மஞ்சத்தில் இருக்கையிலே என் அறம் தம் நறுமணம் பரப்புகின்றது. என் காதலர் வெள்ளைப்புறம் முடிப்பென என் மார்பகத்தில் தங்கிடுவார். என் காதலர் எனக்கு மருதோன்றி மலர் கொத்து. எங்கேரி தோட்டங்களில் உள்ள மருதோன்றி. உரையாடல், தலைவன் தலைவி உரையாடல். என்னே உன் அழகு, என் அன்பே என்னே உன் அழகு. உன் கண்கள் வெண்புறாக்கள், என்னே உம் அழகு. என் காதலரே எத்துணை கவர்ச்சி. ஆம், நமது படுக்கை பைந்தளிர், நம் வீட்டின் விட்டங்கள் கேதுரு மரங்கள், நம்முடைய மச்சுகள் தேவதாறு கிளைகள். தலைவன் தலைவி உரையாடல். சாரோன் சமவெளியில் உள்ள காட்டு மலர் நான். பள்ளத்தாக்குகளில் காணும் லீலி மலர் முட்புதர் நடுவில் இருக்கும் லீலி மலர் போல் மங்கையருள் இருக்கிறாள் என் அன்புடையாள். காட்டு மரங்களிடை நிற்கும் கிச்சிலி போல் காளையருள் இலங்குகின்றார் என் காதலர் தாம். அவரது நிழலிலே அமர்வதில் இன்புறுவேன். அவர் கனி என் நாவுக்கு இனிமை தரும். பாடல் ஏழு, தலைவி கூற்று. திராட்சை ரசம் வைக்கும் அறைக்குள்ளே என்னை அவர் அழைத்து சென்றார். அவர் என் மேல் செலுத்திய நோக்கில் காதல் இருந்தது. திராட்சை அடைகள் கொடுத்து என்னை வலிமைப்படுத்துங்கள். கிச்சிலி பழங்களால் எனக்கு ஊக்கமூட்டுங்கள். காதல் நோயால் நான் மிகவும் நலிந்து போனேன். இடக்கையால் அவர் என் தலையை தாங்கி கொள்வார், வலக்கையால் அவர் என்னை தழுவிக்கொள்வார். எருசலேம் மங்கையரே, கலைமான்கள் மேல் ஆணை, வயல்வெளி மறைகள் மேல் ஆணை. உங்களுக்கு நான் கூறுகிறேன், காதலை தட்டி எழுப்பாதீர். தானே விரும்பும் வரை அதை தட்டி எழுப்பாதீர். தலைவி கூற்று. என் காதலர் குரல் கேட்கின்றது, இதோ அவர் வந்துவிட்டார். மலைகள் மேல் தாவி வருகின்றார், குன்றுகளை தாண்டி வருகின்றார். என் காதலர் கலைமானுக்கு அல்லது மறைமான் குட்டிக்கு ஒப்பாவார். இதோ எம் மதில் சுவருக்கு பின்னால் நிற்கின்றார். பலகனி வழியாய் பார்க்கின்றார், பின்னால் தட்டி வழியாய் நோக்குகின்றார். என் காதலர் என்னிடம் கூறுகின்றார், விரைந்தெழு என் அன்பே, என் அழகே விரைந்து வா. இதோ கார்காலம் கடந்துவிட்டது, மழையும் பெய்து ஓய்ந்து விட்டது. நிலத்தில் மலர்கள் தோன்றுகின்றன, பாடி மகிழும் பருவம் வந்துற்றது. காட்டுப்புறா கூவும் குரல் அதுவோ நாட்டினில் நமக்கு கேட்கின்றது.
அத்தி பழங்கள் பழுத்து விட்டன, திராட்சை மலர்கள் மணந்தருகின்றன, விரைந்தெழு என் அன்பே என் அழகே விரைந்து வா. பாடல் 9, தலைவன் கூற்று. பாறை பிளவுகளில் இருப்பவளே, குன்றின் வெடிப்புகளில் இருக்கும் என் வெண்புறாவே, காட்டிடு எனக்கு உன் முகத்தை, எழுப்பிடு நான் கேட்க உன் குரலை, உன் குரல் இனிது உன் முகம் எழிலே. பாடல் 10, தலைவி கூற்று. பிடியுங்கள் எமக்காக நரிகளை, உள்ள நரிகளை பிடியுங்கள், அவை திராட்சை தோட்டங்களை அழிக்கின்றன, எம் திராட்சை தோட்டங்களோ பூத்துள்ளன. தலைவி கூற்று 11. என் காதலர் எனக்குரியர், நானும் அவருக்குரியர், லீலிகள் நடுவில் அவர் மேய்கின்றார், பொழுது புலர்வதற்குள் நிழல்கள் மறைவதற்குள் திரும்பிடுக என் காதலரே, மலைமுகட்டு கலைமான் போன்று அல்லது மறைமான் குட்டி போன்று திரும்பிடுக. பாடல் 12, தலைவி கூற்று. 3. இரவு நேரம் படுக்கையில் இருந்தேன், என் உயிருக்குயிரான அன்பரை தேடினேன், தேடியும் அவரை நான் கண்டேன் அல்லேன். எழுந்திடுவேன் நகரத்தில் சுற்றி வருவேன், தெருக்களிலும் நார்ச்சந்திகளிலும் சுற்றி என் உயிருக்கு உயிரான அன்பரை தேடுவேன், தேடினேன் தேடியும் அவரை கண்டேன் அல்லேன். ஆனால் என்னை கண்டனர் சாமக்காவலர், நகரை சுற்றி வந்தவர்கள் அவர்கள், என் உயிருக்குயிரான அன்பரை நீங்களேனும் கண்டீர்களோ என்றேன். அவர்களை விட்டு சற்று அப்பால் சென்றதுமே கண்டே என் உயிருக்குயிரான அன்பர்தமை, அவரை சிக்கன பிடித்தேன், விடவே இல்லை. என் தாய் வீட்டுக்கு அவரை கூட்டி வந்தேன், என்னை கருத்தாங்கியவளின் அறைக்குள் அழைத்து வந்தேன். எருசலேம் அங்கேயரே, கலைமான்கள் மேலானே, வயல்வெளி மறைகள் மேலானே, உங்களுக்கு நான் கூறுகிறேன், காதலை தட்டி எழுப்பாதீர், தானே விரும்பும் வரை அதை தட்டி எழுப்பாதீர். பாடல் 13, கண்டோர் கூற்று. என்ன அது பாலை வழியிலிருந்து புகைத்தூண் போல எழுந்து வருகிறது, வெள்ளை போல மணக்க சாம்பிராணி புகைய, வணிகர் குணர் பல்வகை பொடிகள் யாவும் மணங்கமிட வருகிறது, என்ன அது? அதுதான் சாலமோனின் பஞ்சனை. இஸ்ரேலின் வளமையுள்ள வீரர்களுள் 60 பேர் அதனை சூழ்ந்துள்ளனர், அனைவரும் வாளேந்திய வீரர், அவர்கள் போர் புரிவதில் வல்லவர்கள், ராக்கால தாக்குதல்களை தடுக்க தம் இடைகளில் வாள் கொண்டுள்ளவர்கள். மன்னர் தமக்கொரு பல்லக்கு செய்தார், சாலமோன் லெபனோனின் மரத்தால் செய்தார், அதன் தூண்களை வெள்ளியால் இழைத்தார், மேற்கவிகை பொன், இருக்கை செம்பட்டு, உட்புறம் மெல்லிய தோல் மெத்தை. எருசலேம் மங்கையரே வாருங்கள், சியோன் மங்கையரே பாருங்கள், மன்னர் சாலமோனையும் அவர் அன்னே அவருக்கு அணிவித்த மணிமுடியையும் காணுங்கள். அவரது திருமண நாளிலே, அவர் உள்ள மகிழ்ந்த நாளினிலே அவருக்கு அணிவித்த முடியதுவே. பகுதி 4, தலைவன் கூற்று. என்னே உன் அழகு என் அன்பே, என்னே உன் அழகு, முகத்திரைக்கு பின்னுள்ள உன் கண்கள் வெண்புறாக்கள், கிளையாரின் மலைச்சரிவில் இறங்கி வரும் வெள்ளாட்டு மந்தை போன்றது உன் கூந்தல், உன் பற்களோ மயிர் கத்தரிப்பதற்கு என குளித்து கரையேறும் பெண் ஆடுகளின் மந்தை போல்வன, அவை யாவும் இரட்டை குட்டி போட்டவை, அவற்றுள் ஒன்றேனும் மலடு இல்லை, செம்பட்டு இழை போன்றன உன் இதழ்கள், உன் வாய் எழில் மிக்கது, முகத்திரையின் பின்னிருக்கும் உன் கன்னங்கள் பிளந்த மாதுளம் பழத்திற்கு நிகரானவை, தாவீதின் கொத்தளம் போல் அமைந்துள்ளது உன் கழுத்து, வரி வரியாய 1000 கேடயங்கள் ஆங்கே தொங்குகின்றன, அவையெல்லாம் வீரர்தம் படைக்கலன்களே, உன் முலைகள் ரெண்டும் லீலிகள் நடுவில் மேயும், இரு மான் குட்டிகளை ஒக்கும் கலைமானின் இரட்டை குட்டிகளை ஒக்கும், பொழுது புலர்வதற்குள் நிழல்கள் மறைவதற்குள் வெள்ளை போல மலையினுக்கு விரைந்திடுவேன், சாம்பிராணி குன்றுக்கு சென்றிடுவேன், என் அன்பே நீ முழுவதும் அழகே, மறுவோ உன்னில் சிறிதும் இலகு. தலைவன் கூற்று. லெபனோனிலிருந்து வந்துடு மணமகளே, லெபனோனிலிருந்து வந்துடு, புறப்படு அமானா மலையுச்சி என்று, செனீர் மற்றும் எர்மோன் மலையுச்சி நின்று, சிங்கங்களின் குகைகளின்று புலிகளின் குந்துகள் என்று இறங்கி வா, என் உள்ளத்தை கொள்ளை கொண்டாய் என் தங்காய் மணமகளே, உன் விழி வீச்சு ஒன்றினாலே, உன் ஆரத்தின் முத்து ஒன்றினாலே என் உள்ளத்தை கொள்ளை கொண்டாய்,
Unkadal Yetunai Netiana, the end Tangai, Manamahre, Unkadal Tratse Rasatinum Yenidu, Una the Parimaratin Narmanamo, Yavahita Elitin, Narmanatinum Sarandar, Manamahre, Ungidakar, Amazam Purigindan, Unnavin Kirtenum Balum Surakindan, Unadaharin, Narmanam, Lebanonian Narmanatri, Nayana, the Talevan Talevi Vareadal, Putti Ulla Totamni, and Tangai. மனமகளே புட்டியுள்ள தோட்டம் நீ உத்திரையிட்ட கிணறு நீ மாதுளை சோலையாய் தளிர்த்துள்ளாய் அங்கே தித்திக்கும் கனிகள் உண்டு மருதோண்டியும் நரந்தமும் உண்டு நரந்தம் மஞ்சள் வசம்பு இலவங்கம் எல்லா வகை நறுமண மரங்களும் வெள்ளைப்பூளமும் அகிலும் தலை சிறந்த நறுமண பொருள்கள் யாவும் உண்டு நீ தோட்டங்களின் நீரூற்று வற்றாது நீர் சுரக்கும் கிணறு லெபனோன் என்று வரும் நீரோடை வாடையே எழு தெண்டலே வா என் தோட்டத்தின் மேல் வீசு அதன் நறுமணம் பரவட்டும் என் காதல் தம் காதலர் தோட்டத்துக்கு வரட்டும் ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி